பிரைஸ் லார்ட். கர்த்தர் நல்லவர். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நல்ல நாளில் உங்களை ஆசீர்வதிப்பாராக. சாட்சியும் சாட்சிக்குரியவர்களும் சாட்சியாய் இருப்பீர்கள் என்ற வார்த்தையை நாம் இந்த நாளில் சிந்திப்போம். அப்போஸ்தலர் 3:15. ஜீவாதிபதியை கொலை செய்தீர்கள், அவரை தேவன் மரித்தோரிலிருந்து எழுப்பினார், அதற்கு நாங்கள் சாட்சிகளாய் இருக்கிறோம் என்று அப்போஸ்தலர்கள் எல்லாரிடத்திலும் சுவிசேஷத்தை பிரகடனப்படுத்துகிறார்கள். ஜீவரட்சண்யம் செய்யும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாம் ஜீவன் பெறும்படி தன்னைத்தானே அர்ப்பணித்த இறைமகன். இங்கே நாம் பார்க்கிற ரூத்தின் புத்தகத்திலே எலிமெலேக்கு, நகோமி, மக்லோன், கிலியோன் இவர்களைப் போலவே நாமும் கூட தேவனை விட்டு பிரிந்து போனவர்களாய், அந்நியர்களுடைய கலப்பிலே கலந்தவர்களாய், நாம் மாறுபாடான சந்ததியாய் இருந்த போதிலும் நம் மீது நேசம் கொண்டு நம்முடைய சுதந்திரத்தை காவந்து செய்யவும் ரட்சிக்கவும் விரும்புகிற நேசர் ஒருவர் நமக்கு உண்டு. போவாசை போல நகோமி ஒரு நல்ல முடிவை எடுத்தார். தன்னுடைய சுதந்திரத்துக்கு திரும்பி சென்றாள். அவளோடு கூட அவருடைய மருமகளாகிய ரூத்தும் அவளை பின்பற்றி வந்தாள். ரூத் 1:16. அதற்கு ரூத், நான் உம்மை பின்பற்றாமல் உம்மை விட்டு திரும்பி போவதை குறித்து என்னோட பேச வேண்டாம். நீர் போகும் இடத்திற்கு நானும் வருவேன், நீர் தங்கும் இடத்திலே நானும் தங்குவேன். உம்முடைய ஜனம் என்னுடைய ஜனம், உம்முடைய தேவன் என்னுடைய தேவன் என்று சொல்லி, நீர் மரணமடையும் இடத்திலே நானும் மரணமடைந்து அங்கே அடக்கம் பண்ணப்படுவேன். மரணமே அல்லாமல் உம்மை விட்டு என்னை பிரித்தால் கர்த்தர் அதற்கு சரியாகவும் அதற்கு அதிகமாகவும் எனக்கு செய்ய கடவர் என்றாள். ரூத்தினுடைய மன உறுதியைப் போல இந்த நாளிலும் கூட நாமும் மன உறுதியை ஏற்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.